ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அதிசி கிச்சன். வாங்க, இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலான ஒரு டிஷ் பார்க்கலாம். அதுதான் கேஷ்நட் பால் கொழுக்கட்டை. நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கு கூட இது பிடிக்கும். இன்றைக்கி நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அதை நம்ம காய்க்கலாம். அதை 1 லிட்டர் பால் நம்ம காய்ச்சி சிம்மில் வச்சு சுண்டை காய்ச்சணும். அது 1/2 லிட்டர் வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சிடலாம். அதுக்கடையில் 2 கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். 1/2 கப் கேஷ்நட் எடுத்திருக்கேன். அது மிக்சியில் போட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இதில் பொறுத்தவரையில் ஹைலைட்டே நமக்கு இந்த கேஷ்நட்டு தாங்க. இப்படி பவுடர் பண்ணிக்கோங்க. அது அரிசி மாவோடு ஆட் பண்ணலாம். 1/4 கப் சுகர் எடுத்திருக்கேன். 1/4 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மாவை பிசையலாம். கொஞ்சமாக சூடு தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை கிளறலாங்க. அதிகமாக விட்டுற வேண்டாம் தண்ணி, ஏன்னா நமக்கு கெட்டியான பதம் வேணும். நீங்கள் மாவு பிசையும் போது வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம் 1 ஸ்பூனுங்க. ஏன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாக வரணும். அது நெய் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்ல கெட்டி மாவு பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம குட்டி குட்டி பால்ஸ் ரெடி பண்ணலாங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ சின்ன உருண்டையாக பண்ணுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. அப்புறமா இது உருகி போகும், பாலில் கரைஞ்சி போகணும்னு பயம் இல்லை நமக்கு இல்லை. ஏன்னா கேஷ்நட் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இது அவ்வளோ ஈஸியாக கரையாதுங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் பிடிச்சிக்கோங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு யார் யாருக்கு என்ன ஷேப் வேணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் செஞ்சு கூட அதில் ஆட் பண்ணலாம். நான் சீக்கிரமாக பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் 2ஆக பண்ணியிருக்கேன். 2-3 கூட பண்ணலாம். 3லாம் பண்ணும்போது கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோங்க. அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அப்போ வேகமாக பண்ணிடலாம், சீக்கிரமே பண்ணி முடிச்சிடலாங்க. கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோங்க மாவை. அதிகமாக ப்ரெஷர் தர வேண்டாம், மெதுவாக சாஃப்டாகவே சுற்றுங்க. அது வந்துடும் அழகாக இந்த மாதிரி. எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பால் குறுகிடுச்சுங்க. 1/2 லிட்டர் ஆகிடுச்சு. நம்ம 1/2 கப் சுகர் ஆட் பண்ணுறேன் நான். அதுக்கடையில் 2 ஸ்பூன் நான் அரிசி மாவை ஏற்கனவே நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 ஸ்பூனில் நான் அந்த அரிசி மாவை கலக்கிக்கிடுறேன். இப்போ பாலில் போட்ட சுகர் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிருக்கும். இதை சைடில் வச்சிடலாம் நம்ம. இப்போது வாங்க கொழுக்கட்டையை வேக விடலாம். இப்போ பாலில் விட்டு உங்களுக்கு வேணால் இலையில கூட வச்சுக்கலாம். அப்போ எடுத்து நீங்கள் கொழுக்கட்டையை பாலில் ஆட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது 10 நிமிஷம் வேக விடலாம் சிம்மில் வச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அரிசி மாவை ஆட் பண்ணுறேன். அது கூட நான் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும், வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் 200 ml நான் இதோட ஆட் பண்ணுறேன். தேங்காய் பால் விட்டுட்டு நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு தேவையில்லை. கொஞ்சம் சூடான உடனே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் தூவிட்டேன். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ உங்களுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் கூட ஆறும்போது கெட்டி ஆகுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ரெடி உங்களுக்கு பால் கொழுக்கட்டை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷுங்க. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.